இந்த ஜெயக்குமாருக்கெல்லாம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், வாயம் மூடிட்டு கொஞ்சம் நாளைக்கு இருந்த கட்சியை கெடுத்துறாங்கப்பா. அவர்தான் வந்து தலைவர் பாட்டை பாடி பாடி சொல்றாரு. இல்ல இப்படி இருக்கப்ப தம்பி தலைவர் பாட்டை யாரு பாட வேண்டும் வேறாலும் உரிமை இருக்கிறார். இல்ல இதையும் சொல்லியிருக்காரு தலைவர்னு அவர் சொல்லலாம்ல. எதுக்கு தெரிஞ்சா சொல்லியிருக்கலாம் சார். இந்த 2 பேரும் சார் ரெட்டை தலைமையை சொன்னது யாரும் கேட்கல. டிசம்பர் மாதம் ரெட்டை தலைமைக்கு ஒரு தீர்மானத்தை போட்டதும் திருத்தம் கொண்டு வந்து நீங்கள் அதை எல்லா தொண்டனும் ஏற்றுக்கிட்டோம். அப்போ ரெட்டை தலைமை வேணும்னு ஒரு தீர்மானம் போட்டிங்கல்ல, அதில் ஏன் ஒத்த ஆள் தான் இருக்கணும், ஒரு ஆள் வேண்டான்னு ஏன் சொல்கிறீங்க? யோசனை பண்ணி பாருங்க. நீங்களே போடுவீங்க தீர்மானம், நீங்களே ரெட்டை தலைமை வேணும்னு சொல்லுவீங்க, இன்றைக்கி நீ வேண்டாம் அப்படின்றீங்க. அம்மா உட்காந்த சேரு நான் வெளியே இருந்து கும்பிடுவேன்னா உதயகுமார் மாதிரி நான் கோட்டைக்குள்ளே செருப்புட்டு போக மாட்டான். இன்னும் செருப்பு போடலையான்னு இந்த கட்சியில் நாத்தாங்கள் நிறைய பேர் இருக்காங்க அழிக்கிறதுக்கு. சமாதியில் போய் உட்காந்து தீர்மானம் போட்டு வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு இரவுக்கு பிறகு அம்மா நீ தான் பொதுச் செயலாளர் இருக்கணும். யாரை? சசிகலா கேட்டாங்களா? யாராவது வீட்டில் போயிருந்து எம்பா எம்பா அமைச்சரா வாங்க முதல்ல வச்சான் கேட்டானா தொண்டை? இல்லையே. எல்லாம் நீங்கள் அதாவது 2 பக்கமும் ஜால்ரா டிக்கெட் இருந்துச்சு. இப்போ ஓபிஎஸ் கிட்ட ஒரு ஆள் இல்லை, எல்லாம் கவிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்? என்ன சார் அதுக்கு என்ன ஒரு சைடே எல்லாருமே விழுறதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் ஆசைகள். யாருக்கு என்ன தெரியும்?